ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ அக்ஷயம் டூர்ஸ் சார்பாக ஒரு நாள் ட்ரிப்பாக கிளம்பி திருவாரூர் ஆழித்தேர் திருவிழாவுக்கு போயிட்டு வந்தோம். இந்த தேர் திருவிழா இந்தியாவில் தமிழகத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் தியாகராஜர் கோவிலில் நடைபெறுகிறது. இது சைவ சமயத்தினரின் ஆன்மீக வரலாற்றை பறைசாற்றும் கோவில். இங்குள்ள சிவன் தியாகராஜராக அஜபா நடனத்துடன் கூடிய சோமாஸ்கந்தராக காட்சியளிக்கிறார். இக்கோவிலில் சுயம்பு மூர்த்தியான வல்மீகநாதர், 365 சிவலிங்கங்கள், 9 நிலை ராஜகோபுரங்கள், ஆழித்தேர் மற்றும் 33 ஏக்கர் பரப்பளவுள்ள கமலாலய குளம் ஆகியவைகள் உள்ளது. இக்கோயிலில் பங்குனி உத்திர திருவிழாவின் ஒரு பகுதியாக தியாகராஜர் ஆழித்தேர் திருவிழா நடைபெறுகிறது. இத்தேர் ஆசியாவிலேயே மிக பெரியது என்ற பெருமையை பெற்றுள்ளது. 1300 ஆண்டுகளாக இத்திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. 96 அடி உயரமும் 300 டன் எடையும் 7 நிலைகளையும் 400 மர சிற்பங்களையும் கொண்டு திருவாரூர் தேர் அழகு என்னும் பெயருடன் விளங்குகிறது. இந்த தேரை இந்திரன் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வழங்கிய தியாகராஜர் விக்கிரகத்தை ஏற்றி செல்வதற்காக தேவலோக சிற்பி மயனால் உருவாக்கப்பட்டதாக வரலாறு. ஆழித்தேர் என்பதற்கு கடலை போல பிரம்மாண்டமாக பறந்து விரிந்த தேர் என்று அர்த்தம். திருவாரூரை ஆண்ட மனுநீதி சோழன் என்ற மன்னன் பசுவிற்கு நீதி வழங்க தன் சொந்த மகனையே தேரை ஏற்றி கொன்றதாக வரலாறு. அதற்கு சான்றாக தியாகராஜர் கோவிலின் வடகிழக்கு மூலையில் கல்லால் அமைந்த தேர் உள்ளது. இத்திருவிழாவின் பொழுது 5 தேர்கள் கம்பீரமாக வலம் வருகிறது. முதலில் விநாயகரும், 2வதாக முருகரும், 3வதாக சண்டிகேஸ்வரரும், 4வதாக கமலாம்பிகையும், 5வதாக தியாகராஜரும் தேரில் பவனி வருகிறார்கள். இத்தேரோட்டம் காலை 7 மணி அளவில் தொடங்கி மாலை 7 மணி அளவில் முடிவடைகிறது. தியாகேசா ஆரூரா என்று கூறியபடியே மக்கள் தேரின் வடத்தை பிடிக்கிறார்கள். நாமும் இந்த தேர் திருவிழாவில் கலந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றிகள் பல. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். சிவாய போற்றியே, நமச்சிவாய போற்றியே, பிறப்பருக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன்னாமத்தை கரங்குவித்து பாடினோம், இறப்பிலி உன் கால்களை சிறங்குவித்து தேடினோம். சிவாய போற்றியே, நமச்சிவாய போற்றியே, பிறப்பருக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன்னாமத்தை கரங்குவித்து பாடினோம், இறப்பிலி உன் கால்களை சிறங்குவித்து தேடினோம். சிவாய போற்றியே.